வணக்கம். ஆர்பி போல்ட்ரி ஃபார்ம் தான். நான் உங்கள் அமர்நாத் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வான்கோழியோட பேரண்ட்டை தான் பார்க்க போகிறோம். என் கையில் இருக்கிற கோழி வந்து பார்த்தீங்கன்னா சேவலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதத்து கோழி, 12 கேஜி வரும். நல்லா ஃபீடு போட்டிங்கன்னா இதே மாதிரி வெயிட் வரும். இது பெட்ட கோழி. இந்த கோழியோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோ வருங்க. இந்த கோழியோட ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா 7 மாதம் ஆகுதுங்க. 6 மாதத்துலேருந்தே முட்டை ஸ்டார்ட் ஆயிரும். இருக்கிறதுலே காஸ்ட்லியான முட்டை வந்து பார்த்தீங்கன்னா இது வான்கோழி முட்டை தாங்க. வான்கோழி வந்து பார்த்தீங்கன்னா டே ஓல்டு சிக்ஸாகவும் சேல் பண்ணுறோம், 40 டேஸ் ஓல்டாகவும் சேல் பண்ணுறோம், 2 மந்த் ஓல்டாகவும் சேல் பண்ணுறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு, ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி அவைலபிள். வேணுன்றவங்க மறக்காமல் ஸ்க்ரீனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.